ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் பேக். மனிதர்களுக்கு என்னதான் விலங்குகளை ஆக்ரோஷமாக தாக்குனாலும் பதிலுக்கு அதுங்க நம்மளை தாக்குறது ரொம்ப வேடிக்கையாகவும் வயிறு குழுங்க சிரிக்கத்தான் வைக்கும். சில சமயத்தில் விலங்குகள் இப்படியெல்லாம் தாக்குமான்னு கூட நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஃபன்னியான வீடியோ தான் இன்னைக்கு ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ண போகிறோம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயோ போச்சே! யார் கொடுத்த ஐடியான்னு தெரியல, அந்தரத்திலே மாட்டை அடக்கிடலாம்னு. புது டெக்னிக்ல மாட்டை அடக்கிடலாம்னு யோசிச்சவருக்கு ஏற்பட்ட சோதனையா இல்ல வேதனையான்னு தெரியலையே மக்களே. இதுக்கு தான் யாரோட பெர்மிஷனும் இல்லாம செல்ஃபி எடுக்க கூடாதுங்கிறது. அனிமல்ஸ் தானேன்னு எதை கொடுத்தாலும் சாப்பிட்டுருன்னு நினைச்சுக்கிட கூடாது மேடம். அனிமல்ஸ் கூட சாப்பிட்றதுக்கு பிடிச்சதான் எதிர்பார்க்குது போல. ஒரு லேடி கோழி இல்லைன்னு கோழி கூண்டுகிட்ட அசால்ட்டா போறாங்க. அதுங்க குஞ்சு பொறிக்க வச்சிருந்த முட்டையை ஆட்டையை போட நினைச்சா இப்படிதான் விரட்டி விரட்டி கொத்தும். என்னடா இது, சாப்பாடு வச்சது ஒரு குத்தமா? பாவம் அந்த பொண்ணு இன்னைக்கு யார் முகத்துல முழிச்சதோ, குரங்கெல்லாம் முகத்துல பஞ்சர் பண்ணுது. ஒரு லேடி தான் சமைச்சத ஒரு குதிரை கிட்ட டேஸ்ட் பார்க்க கொடுத்துருக்காங்க. பதிலுக்கு பாவம் அந்த குதிரைக்கு என்ன கொடுத்துருப்பாங்க இப்படி டேஸ்ட் பிடிக்காம காரித்து பிடிச்சே. ஜூக்கு போன ஒரு பொண்ணு கியூட்டா இருக்கேன்னு ஒரு குரங்க தூக்கி வச்சிருக்காங்க. ஆனா அது என்ன வேலை பார்க்குதுன்னு பாருங்க. ரொம்ப மோசமான மங்கி போல. பொண்ணு அழகா இருந்ததும் லிப் லாக்லாம் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாவம் அந்த ஆட்டுக்குட்டிக்கு வைக்கல் பிடிக்கல போல. அதான் ஓனரை எகிரி குடிச்சு ஒரு தாக்கு தாக்கிட்டு. அந்த குரங்கு நல்லா WWF பார்க்கும் போல. அதான் நல்லா சம்மர் ஷாட்ல அவனை தலைகீழ திருப்பி போட்டு போயிட்டு. பாவம் அவனுக்கு என்ன நடந்ததுன்னே தெரியாம ஒரு நிமிஷத்துல குழம்பி போயிட்டான். பாவம் ரம்ஜானுக்கு ஒட்டக கறி டேஸ்ட் பார்க்கணும்னு ஆசைப்பட்டவரை ஒட்டகம் கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துட்டு அடுத்து ஒருத்தர் செல்ஃபி எடுக்கும் இடம் இல்லைன்னு எங்க உட்காந்து எடுக்காருன்னு பாருங்க. இதுக்கு தான் கிடைக்கிற கேப்லலாம் போட்டோ எடுக்க கூடாதுங்கிறது. எடுத்தா இப்படிதான் கண்டதெல்லாம் எட்டி உதைக்கும். மாடு குட்டி போட்டு ரொம்ப நேரம் எழுந்திருக்க முடியாம கஷ்டப்படுறத பார்த்த அந்த ஒரு வெட்டினரி டாக்டர் குட்டி போட்ட மாட்டை தொட்டு பார்க்க ட்ரை பண்றாங்க. ஒரு டாக்டர் தான் கடமையை செஞ்சது ஒரு குத்தமாக இப்படி எட்டி உதைச்சிட்ட. நல்ல வேலை அந்த ஆம்னி டோர் க்ளோஸ் ஆகி இருந்தது. இல்ல அது பாஞ்சி வந்து வேகத்துக்கு உள்ள போயிருந்து டோட்டலா காலி பண்ணியிருக்கும் அந்த சிறுத்தை. இனிமே கார்ல போனாலும் கிளாஸ் டோரை க்ளோஸ் பண்ணி ட்ரை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். தூரத்துல நிக்கிறது ஒரு காட்டு யானை. இந்த ஒரு அறிவாளி பையன் காட்டு யானைக்கு இலைய ஊட்ட போறாரு. அடி அறிவாளி, காட்டுல இருக்கிற இலையெல்லாம் சாப்பிடாம நீ கொடுக்கிற இலையா சாப்பிட போகுது. நல்ல வேலை உன்னெல்லாம் எட்டி உதைக்கலையேன்னு சந்தோஷப்பட்டுக்க. அப்படியே ஓடி போயிரு. இதுக்கு தான் கோமதா கிட்ட எல்லாம் கையை நீட்டக்கூடாது. மீறி நீட்டணும் அது காலை நீட்டி உதைச்சிட்டு போயிடும். ஊருக்குள்ள புகுந்த அந்த யானை பயங்கரமா அட்டகாசம் பண்ண ஆரம்பிச்சிட்டு
ரோட்ல மனுஷங்க மாடுங்கன்னு ஒருத்தர் விடாம அவ்வளவு பேரையும் தாக்க ஆரம்பிச்சிட்டு இந்த யானை வர்றதை பார்த்து அந்த ஏரியாவே வெறிச்சோடினது மட்டும் இல்லாம எல்லாரும் தெரிச்சோடி கிடைக்கிற சந்து பொந்துக்குள்ள போய் சொருவி ஒளிஞ்சுக்கிறாங்க. ஒரு ஓரஞ்சாரமா வேடிக்கை பார்த்தவங்களை கைவரிசை காட்டினது இல்லாம அங்க நின்றுட்டு இருந்த பைக்குங்களையும் விஜயகாந்த் ஸ்டைல்ல எட்டி உதைச்சிட்டு போகுது. இங்க ஒரு அண்ணன் நெருப்பு கோழி கிட்ட சாகசம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. டான்ஸ் பிடிக்காம கடுப்பான நெருப்பு கோழி விரட்டி கொத்த ஆரம்பிச்சுட்டு வர வட போச்சே. இங்க ஒருத்தர் சேவல் கிட்டேயே சண்டைக்கு போறாரு. பாவம், அது சண்டை சேவல்னு தெரியாம சண்டைக்கு போய் சின்ன பின்னமா ஆயிட்டாரு அந்த சேவல் கிட்ட. ஒரு டெலிவரி மேன் பார்சலை டெலிவரி பண்ணும் போகும்போது ஒன்றும் பண்ணாத அந்த சேவல் வரும்போது அவரை என்ன பண்ணுதுன்னு பாருங்க. இவர் ஓனர்கிட்ட பில்லுக்கு மேல எக்ஸ்ட்ராவா டெலிவரி காசு கேட்டிருப்பாரு போல. இந்த ஓனர் காவலுக்கு நாயை பதிலா சேவலை வச்சிருக்காரு போல. இங்க ஒருத்தர் குதிரை மேல ஜம்ப் பண்ணி ஏற ட்ரை பண்றாரு. இதுக்கு தான் பாஸ் அனிமல்ஸ் கிட்டலாம் நம்ம டேலண்ட்டை காமிச்சா அதுங்க டேலண்ட்டை நாம கிட்ட காமிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு யூடியூபர் தான் வளர்க்குற பூனையை லைவ் வீடியோவில் காமிக்காரு. அப்போ என்ன கோபத்தில் இருந்ததோ அந்த பூனை இதுக்கு தான் அனிமல்ஸாக இருந்தாலும் அது பெர்மிஷன் இல்லாமல் வீடியோ எடுக்கக்கூடாது. எடுத்தா இப்படித்தான் நம்மளை தாக்க ஆரம்பிச்சிடும். அட பாவீங்களா, ரோட்ல செவனேன்னு போனது ஒரு குத்தமாடா. இது யார் மேல உள்ள தப்புன்னு தெரியலையே. இதுக்கு தான் ரோட்டை பார்த்து ஓட்டணுங்கிறது. அடுத்து ஒரு ரம்ஜானுக்கு ஒட்டகக்கறி சாப்பிட ஆசைப்பட்டவரை பாருங்க. இதுக்கு தான் பாஸ் அனிமல்ஸ்லாம் அட்டாக் பண்ணுனா அதுங்க பதிலுக்கு நம்மள செம்மையா அட்டாக் பண்ணிரும். பாவம், இந்த பாலைவனத்துல ஹாஸ்பிட்டலுக்கு எங்க போக போறாரோ. எதுக்காக இந்த ஒரு லேடியை அந்த ஒரு ஆடு ஃபாலோ பண்ணுதுன்னு பாருங்க. பொண்ணுங்களுக்கு ஒரு ஆபத்துன்னா ஆண்களால தாங்க முடியாதுல்ல. அந்த லேடியை காப்பாற்ற வர போய் அந்த அங்கிள் பாவம் மாட்டிக்கிட்டாரு அந்த ஆட்டுக்கிட்ட. நடந்து வந்தா மட்டும் இல்லைன்னு பைக்ல வந்தவங்களையும் சும்மா தெறிக்க விட்டு தாக்குது. காலையில லேட்டா கூண்டை திறந்து விட வந்த அந்த ஓனரை அங்க இருந்த கோழிங்களாம் என்ன பாடுபடுத்துதுன்னு பாருங்க. ஏன் லேட்டு, இனிமே சீக்கிரம் திறந்து விடுவியான்னு தாக்க ஆரம்பிச்சுட்டு ஒரு சேவல். இன்னும் கொஞ்ச நேரத்துல கூட இருந்த இன்னொரு கோழியும் ஜோடியா தாக்குது. இங்க ஒருத்தர் ஒரு கல்யாண ஊர்வலத்துல குதிரைக்கு ஈக்குவலா டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு. என்னடா டான்ஸ் இதுன்னு கோபமான குதிரை. இதுக்கு தான் எங்கேயும் ஓவரா ஆடக்கூடாதுங்கிறது. நோ பார்க்கிங்ல பார்க் பண்ண காருக்கு ஏற்பட்ட சோகத்தை பாருங்க. இதுக்கு தான் டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணலாம்னா டிராஃபிக் போலீஸ்னு இல்லை, அனிமல்ஸ் கூட தூக்கி ஓரமாக வச்சிருமா. அந்த காலம் முரட்டு காலம் போல எவ்வளோ பயம் பொருத்தி அங்கே இருக்கிற யாருக்குமே பயப்படாம அசால்ட்டா தலையாட்டிக்கிட்டு நிற்குது. அடுத்து வர்றது குஜராத்தில் நடந்த ஒரு உண்மை சம்பவம். இந்த சிங்கத்துக்கு அறிவே இல்லைங்க. இவ்வளோ பெரிய மனுஷன் உட்கார்ந்துருக்கும் போது ஏன் அந்த கோழிக்கு வெயிட் பண்ணுதோ.
பாவம் இந்த சிங்கம் ரெகுலர் கஸ்டமர் போல, அதான் காசே இல்லாம சிக்கன் சாப்பிட்டு போகுது. இதுக்கு தான் கண்ட இடத்துல நின்று ரீல்ஸ் பண்ணுனா நாய் கூட கண்ட இடத்துல கடிக்க ஆரம்பிச்சிடும். நாய் கிடைச்ச இடத்தையும் ரீல்ஸ் பண்ணி போட்டிருக்காங்க. கார்ல ட்ரெக்கிங் போறவங்க சிங்க கூட்டத்தை பார்த்ததும் காரை ஸ்டாப் பண்ணி வீடியோ எடுக்காங்க. ஒரு சிங்கம் க்ளோஸ் அப்ல வருது. சிங்கம் டோரை ஓபன் பண்ணிட்டு அப்புறம் என்னன்னு ரீவைண்ட் பண்ணி பார்ப்போமா? நல்ல வேலை சடனா இவங்களும் அந்த டோரை க்ளோஸ் பண்ணிட்டாங்க, இல்லைன்னா காரோட காலியா இருப்பாங்க. ட்ரெக்கிங் போன ஒரு குரூப்பை காண்டாமிருகம் தாக்க ஆரம்பிச்சிடுது. அவங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியாம காரோட ரிவர்ஸ்ல வராங்க. சோ சேட், அந்த கார் கவுந்துடுச்சு. இதுக்கு தான் முன்ன பின்ன தெரியாத காட்டுக்குள்ள போனா இப்படிதான் கவுந்து கிடப்போம். காட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்த ஒரு யானை வழி தெரியாம ஊருக்குள்ள புகுந்துருச்சு. நிறைய மக்கள் யானை வரதை பார்த்து பாதுகாப்பா மாடியில நிக்கிறாங்க. அந்த யானை வர்றது தெரியாம கீழே நின்றுட்டு இருந்த ஒரு மனுஷனை அந்த யானை சர மாதிரியா தாக்க ஆரம்பிச்சுட்டு, ஏதோ நல்ல நேரம் அவர் உயிருக்கு எதுவும் ஆகாம எழுந்து போயிட்டாரு. பைக்கில் போன 2 ஃப்ரெண்ட்ஸ் காட்டு பகுதியை ரெக்கார்ட் பண்ணிட்டு வரப்போ அந்த காட்டுக்குள்ளே இருந்து வெளியே வந்த ஷாக்கிங் சர்ப்ரைஸ் என்னன்னு பாருங்க. நல்ல வேலை அந்த புலியை பார்த்ததும் உஷாராகி ஸ்பீடாக வண்டியை ஓட்டிட்டாங்க, இல்லைன்னா அந்த புலிக்கு புளியோதரையாக இருப்பாங்க. இதுக்கு தான் மேடம் சூழ அனிமல்ஸ்லாம் கொஞ்சம் தூரத்தில் நின்னே வேடிக்கை பார்க்கணுங்கிறது. ஒரு டைம் மாட்டினது போதாதுன்னு செகண்ட் டைமும் வாண்டடாக போய் மாட்டியிருக்காங்க அந்த குரங்கு கிட்ட. பாவம் அந்த குரங்கு மேலே என்ன பாசமோ. இதுக்கு தான் அது குட்டிக்கு வச்சிருந்த பாலை ஊற்றி குடிச்சா இப்படித்தான் அது போகிற போக்கில் எட்டி உதச்சிட்டு போகும். ஃபைனலாக அனிமல்ஸில் நம்ம கேப்டன் ஸ்டைலில் பின்னங்கால வச்சு சுழட்டி கிக் பண்ணதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களை ஒரு செகண்டாட்டு சிரிக்க வச்சுருக்கோம். அப்படி நீங்கள் சிரிச்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு நம்ம ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவை ஸ்கிப் பண்ணுங்கள். இந்த மாதிரியான உங்களை வயிறு குலுக்க சிரிக்க வைக்கிற கண்டென்ட் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கொஞ்சம் கிளிக் பண்ணிவிட்டு அடுத்த ஒரு அமேசிங் கண்டென்ட்டில் மீட் பண்ணலாம். பாய் பாய். Johnny, go to work.